காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை குடித்து மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தமிழக சுகாதாரத்துறையின் அலட்சியத்தால் ஏற்பட்ட கொடுமையான நிகழ்வு என மத்திய பிரதேச அமைச்சர் கூறியிருப்பதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சுட்டிக்காட்டினார். நாமக்கல்லில் எழுச்சி பயணத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். அதேபோல இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி, அது இந்த தமிழ்நாடு அரசுக்கே தெரியல. இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் அந்த குழந்தைகள் 20 குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு அருந்தி இறந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசுக்கு, சுகாதாரத்துறைக்கு இப்படிப்பட்ட மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியே தெரியல. அப்படின்னா எவ்வளவு இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிறது, இந்த நாட்டு மக்கள் மீது எப்படி அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் அமைச்சர் சொல்லுகின்றார், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அலட்சியத்தால் ஏற்பட்ட கொடுமையான நிகழ்வு என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அங்க இருக்கின்ற மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற காவல்துறை எங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த மருந்து கம்பெனியில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை கைது செஞ்சு அழைத்து விட்டு சென்றார்கள். அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசுக்கே தெரியுது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா?